चिल्ड्रन प्रीवियस क्लास नम्म वर्क एंड एनर्जी लेसन पाथा वर्क एनर्जी रेन्यूएबल नॉन रेन्यूएबल रिसोर्सेस अब पातर इतने कंटिन्यूएशन पाकपो थर्ड वन सिंपल मशीन सिंपल मशीन इयंद्रम सो नम्मलोड वेलैल ईसिया पनी कुड़कता सिंपल मशीन यूज पाकल इन आर डेली लाइफ आर एफर्ट इज सेव्ड विद द हेल्प ऑफ सिंपल मशीन वी ड्रॉ वाटर फ्रॉम द वेल विद द हेल्प ऑफ अ व्हील ऑन अ रोड सो सिंपल मशीन इन पड़े नम्मलोड वेलैय ईसी आगे कुड़कता सो फॉर एग्जांपल नम्म किणत्तुल इरुंदु तण्णि एडुक्कणुम अप्पडिना नम्म एन्न पण्णुवोम इंगे ओरु वील मादिरि तेरियुदा सो इंद वील रोप कट्टिरुप्पांग अंद रोप कॉर्नरल बकेट इरुक्कुम नम्म तण्णिय ड्रा पण्णलाम अम्मावा इल्लैया वेल्ल इरुंदु नम्म तण्णिय ड्रा पण्णलाम सिंपल मशीन्स आर टूल्स विच आर यूज टू मेक अवर वर्क ईसियर सम एक्सापल फॉर सिंपल मशीन आर फुली वेज इनक्लाइंड प्लेन स्क्रू रिवो एंड वील वील अंड एक्सल सो सिंपल मशीन इंसिल एक्सापल को नाम इकपो फर्स्ट वन पुली पुलीन उरलाई अब ओकेवा इंतदा उ वेट नम्बर लिफ्ट पड़नों अब नम्बर पड़ो कई वेट अधिकमारा नम्बा तूक मुड़ा फॉर एक्सापल इंतरकें पुली इज अ मशीन मेड अप ऑफ अ व्हील विथ कट अराउंड अंड अ रोप ऑफ चेन पासेस अराउंड द पुली इट रोटेट्स इन द डायरेक्शन विथ मोर फोर्स एक्सापल क्रेन इप्पा क्रेन पाती अब कुकी शेप कीलिए नम्बर परॉक्सस्कण अब नम्बर बिल्डिंग कटोद क्रेन देवपड़ बिका कीलिए बॉक्सस् मिरर्स नरे तिंग्स नम्बर क्रेन यूस पड़ोना वेट फोर्स फोर्स नम्बा मेल तूकटे ऐर मुड़ा बट वेरल नम्बर क्रेन अब ईसिया वह लिफ्ट पड़ी को सो इतना नम्बर वो पुली यूस पड़ रहा ओकेवा पुली इत क्रेन मट एक्सापल मुड़ा वेल्स वेल कूड़ा और बेस्ट एक्सापल किणल और वील मादी वर्दिया वीलोड रोपो रोपोड़ पाती अब नम्बर तीक यूस आगे सो इतकूट नम्बर पुलिंदा सुटो नम्बर वर्क ईसिया पड़ी को नम्बा वेट लिफ्ट पड़ मुड़ा अल्प वेट अंत फोर्स तूक मुड़ा वेट्सकूट पड़ो पुली वो हेल्प पड़ो एक्सापल क्रेन को एंड क्लेन अंड नेक्स्ट वन इनक्लाइंड प्लेन इनक्लाइंड प्लेन अब சாய்ந்த விமானம் அப்படினு சொல்லி சொல்வாங்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு ரோடு சர்வலா இருக்கு எக்ஸாம்பிள் நான் பிரிட்ஜ் சொல்றேன் ஒரு சைடுடைய பிரிட்ஜ் பாத்தீங்க ஒரு சைடு பிரிட்ஜோட ஒரு சைடு பாத்தீங்கன்னா நம்மளால ஏறவே முடியாது இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா சர்வலா இருக்கும் ஆமாவா இல்லையா அந்த சர்வல நம்ம பொறுமையா வாக் பண்ணாலுமே என்ன ஆட்டோமேட்டிக்கா புஷ் ஆகும் சோ அந்த சர்வல நம்ம வெயிட் தூக்கிட்டு லிஃப்ட் பண்ணிட்டு போக முடியுமா முடியாது சோ see here inclined plane is a flat sloping surface with one end higher than another example ramp slide slope for wheelchair so ipa parunga inda inclined plane sarvala irukra area da inda sarvala irukra area la ipdi weight thukittu nammalaala poga mudiyuma kandippa mudiyadhu ena weight thukittu inda sarvala irukra area la namm pogumna romba kashtamana things ஆனா நம்ம இப்படி எடுத்துட்டு போலாம் இல்லையா கீழே வீலோட ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏர்போர்ட் அப்படி ஏர்போர்ட்லாம் போகிறோம் அப்படின்னா நம்ம லக்கேஜஸ் வைக்கிறதுக்காக அவங்க ஒரு ட்ராலி மாதிரி கொடுப்பாங்க அந்த ட்ராலியில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இப்படி தான் இருக்கும் கீழே வீல்ஸ் இருக்கும் என்ன அதை எடுத்துகிட்டு போகிறது இருக்கும் அந்த நடுவில் நம்ம என்ன வேணாலுமே வச்சுக்கலாம் ஸோ இன்க்ளைன்டு பிளைனில் நம்ம வந்து இந்த மாதிரி வீல்ஸ் வச்ச மாதிரி ஒரு இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம் எந்த வெயிட்டாக இருந்தாலுமே ஈஸியாக கேரி பண்ணலாம் நெக்ஸ்ட் ஒன் வெஜ்
ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு மெஷின் பார்த்தீங்கன்னா வெஜ். A wedge is a tool with a sharp edge which can be used to split the materials. It is used to break wooden logs into two pieces. So wedge-ன்ற மெஷின் வெஜ்ஜுன்றது எதுக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். வெஜ்ஜுன்றது பார்க்க எப்படி இருக்கும், அதோடைய கார்னர் ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கும், ஷார்ப் எட்ஜோடு இருக்கும். அண்ட் தென் அது எதுக்கு யூஸ் ஆகுது, ஒரு மெட்டீரியலை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணுறது, ரெண்டாக உடைக்கிறதுக்கு. இட் யூஸ் டு ஃபார் எக்ஸாம்பிள் உடன் லாக்ஸ். இப்போது மரக்கட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை உடைக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம், வெஜ். இந்த பிக்சரில் தெரியுதாமா, இங்கே நடுவில் வச்சுருக்கிறதுனா வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஓகேவா, வெஜ்ஜுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஃப், சிசர்ஸ் அண்ட் ஆக்ஸ். ஸோ நைஃப் எதுக்கு அப்படின்னா ஒரு பொருளை ரெண்டாக பிரேக் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் இஃப் ஐ எம் கட்டிங் அ வெஜிடபிள், வெஜிடபிளை வந்து நான் ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணுறேன்னா இல்லையா, அது வித் த ஹெல்ப் ஆஃப் நைஃப் தான். அண்ட் சிசர், சிசர் ஏஎம்எஸ் அப்படின்னா சிசர் வந்து பேப்பர்ஸை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணது இல்லையா, அதனால் சிசரும் ஒன் கைண்ட் ஆஃப் எக்ஸாம்பிள். அண்ட் தென் ஃபோர்த் ஒன் ஸ்க்ரூ, ஸ்க்ரூனா என்னமா திருகாணி. த ஸ்க்ரூ இஸ் யூஸ் டு ரெய்ஸ் வெயிட்ஸ் அண்ட் டு ஹோல்ட் ஆப்ஜெக்ட் டுகெதர். எக்ஸாம்பிள் பென்சில் ஷார்ப்னர், ஸ்க்ரூ ஜாக் பாட்டில், கேப் அண்ட் விண்ட்மில். ஸோ ஸ்க்ரூன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷார்ப்னரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேடையும் இந்த பிளாஸ்டிக் கண்டென்ட்டையுமே எது ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கு, ஸ்க்ரூ. வித் த ஹெல்ப் ஆஃப் ஸ்க்ரூவில் தான் டைட் பண்ணி அந்த ஷார்ப்னருடைய அந்த பிளேடு வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே சேர்த்து பிடிக்கிறது எது, ஸ்க்ரூ தான். ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் பாட்டில், வாட்டர் பாட்டிலுடைய கேப்பை கூட பாட்டில் கவர் பண்ணுறது எது, அந்த தண்ணி வெளியில் வராமல் பண்ணுறது எது, ஒரு ரெண்டு ஆப்ஜெக்டையுமே டுகெதராக வைக்கிறது எதுமா, கேப்பு. எக்ஸாம்பிள் கேப், ஓகேங்களா, அதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அண்ட் தென் வீல் அண்ட் ஆக்சல், வீல் அண்ட் ஆக்சல் கன்சிஸ்ட் ஆஃப் வீல் அட்டாச்ட் டு அ ஸ்மால் ராட் ஸோ தட் தீஸ் டூ பார்ட்ஸ் ரொட்டேட் டுகெதர். ஸோ உருளையும் அச்சாணியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் சொல்லலாம், வீல் அண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் சைக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே வீல் இருக்கும், அந்த ரெண்டு சைடுமே வீல் ரொட்டேட் ஆகிறதுனால என்ன ஆகும், சைக்கிள் வந்து ஒன் பிளேஸ் டு அனதர் பிளேஸ் மூவ் ஆகும், ஓகேங்களா. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டர். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் கிரைண்டரை, கிரைண்டரை வந்து மாவு அரைக்க நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ கிரைண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு வீல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் மாவு அரைக்கும். ஸோ அதை தான் வீல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எல்லா மெஷின்ஸ்லேயுமே வீல் இருக்குது. அண்ட் தென் சைக்கிள்லேயும் இன்னொரு விஷயம் கூட, செயின், சைக்கிள் செயின் போடுற இடத்துல பார்த்தீங்களா வீல் ஷேப்பில் இருக்கும், அந்த செயினை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும், செயினை வந்து மூவ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். தென் நாப், நாப் டோர் நாப் கூட எப்படி இருக்கும், ஆக்சல் தான் நோபு. ஸோ வீட்டோடைய கதவு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு தாழ்பால் இருக்கும், இப்போ வந்து நாப் டைப் தான் வந்திருக்கு, எல்லோரும் வீட்லேயுமே இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். என்என்சி சிக்ஸ்த் ஒன் லிவர், லிவர் இஸ் யூஸ் டு, லிவர்னா என்னமா நோம்புக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு, லிவர் இஸ் யூஸ் டு மல்டிப்ளை த ஃபோர்ஸ் வி கிவ் ஆன் ஆன் ஆப்ஜெக்ட். எக்ஸாம்பிள் சீசா, நட் கிராக்கர் அண்ட் பைல். ஸோ ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு மேலே ஃபோர்ஸ் கொடுக்கறது தான் என்னமா லிவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் சீசா, சீசா அது ஒரு ஆப்ஜெக்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் சீசாவில் நம்ம ரெண்டு பேர் ஃபோர்ஸ் கொடுத்தா, ரெண்டு பேர் உட்காந்து ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த சீசா என்னாகும், மேலே போகும் கீழே இறங்கும், மேலே போகும் கீழே இறங்கும், அதர்வைஸ் இட் வில் நாட் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் தென் நட் கிராக்கர், நட் கிராக்கர் கூட உங்களுக்கு தெரியும் இல்லையா, நட் கிராக்கருக்கு நடுவில் நட்ஸ் வச்சுட்டு வால்நட் வச்சு நம்ம கிராக் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த நட்டு வந்து உடையும். அண்ட் தென் இது பாய்லர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது நெக்ஸ்ட் ஒன் டைப்ஸ் ஆஃப் லிவர். ஸோ லிவரில் டோட்டலாக த்ரீ டைப்ஸ்மா, என்னென்னா ஃபஸ்ட் ஆர்டர் லிவர், செகண்ட் ஆர்டர் லிவர், தேர்ட் ஆர்டர் லிவர். To understand the liver, we must know the following terms. Liver என்ன அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா ஃபஸ்ட் ஆர்டர் லிவர்லாம் என்ன, செகண்ட் ஆர்டர் லிவர்னால் என்ன, தேர்ட் ஆர்டர் லிவர்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அது தெரியறதுக்கு முன்னாடி லிவரில் மூணு விஷயம் இருக்குது, அது என்னென்ன அப்படின்னா லோட், எஃபர்ட், ஃபல்க்ரம். ஸோ ரெண்டு பாயிண்ட்டை ரொட்டேட் பண்ணுறதை தான், ரெண்டு பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுறதை தான் ஃபல்க்ரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். எஃபர்ட்னா என்ன அப்படின்னா நம்ம அந்த ஒரு ஆப்ஜெக்டில் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அதை தான் எஃபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம லோடுனா என்னென்னா ஒரு ஆப்ஜெக்ட்டு நம்ம எஃபர்ட் கொடுக்கறது எதில்,
நம்ம வச்சுருக்க அந்த ஆப்ஜெக்ட் மேலே தான் நம்ம எஃபோர்ட் கொடுப்போம். ஸோ அதை தான் வந்து லோட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். லிவர் இஸ் கிளாஸிஃபைட் இன்டூ த்ரீ டைப்ஸ் அக்கார்டிங் டு வேர் த லோட் எஃபர்ட் ஆர் லொக்கேட்டட் வித் ரெஸ்பெக்ட் டு தி ஃபல்க்ரம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் லிவரை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி த்ரீ ஆர்டர் ஆஃப் லிவர், கிளாஸ் ஒன், கிளாஸ் டூ, கிளாஸ் த்ரீ லிவர். ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் லிவர் பார்க்கலாம். When the fulcrum is between the effort and the load, it is known as first order class 1 liver. அப்படின்னு சொல்லிட்டு example scissor, pillars and seesaw. So, fulcrum வந்து எதுக்கு எதுக்கு நடுவில் இருக்குது எஃபர்ட்டுக்கும் இந்த பிக்சர் தெரியுதாமா? இந்த fulcrum இஸ் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் லோடு. ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குமே நடுவில் இருக்குது. நம்ம சிசரில் இங்கே தானே ஹேண்டில் கிட்ட தானே நம்ம எஃபர்ட் கொடுப்போம். ஸோ இது ரெண்டு கனெக்டிங் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் ஃபல்க்ரம். எங்கே லோடு வைப்போம்? பேப்பர் தானே லோடு. ஸோ லோடு இங்கே வைப்போம். ஸோ இந்த ஃபல்க்ரம் எதுக்கு? ஃபஸ்ட் ஆர்டர் லிவர்னா என்னம்மா? ஃபல்க்ரம் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் லோடு. ஃபல்க்ரம் வந்து எங்கே இருக்கும்? லோடுக்கும் எஃபர்ட்டுக்கும் நடுவில் இருக்கும். இது தான் வந்து ஃபஸ்ட் ஆர்டர் லிவர். எக்ஸாம்பிள் சீசா, சிசர் அண்ட் பைலர்ஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதோடைய கனெக்டிங் பாயிண்ட் கூட இது. இங்கே லோடு வைப்போம், இதுதான் எஃபர்ட் கொடுக்குற ஏரியா. நெக்ஸ்ட் ஒன் செகண்ட் ஆர்டர் லிவர். இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் ஆர்டர் லிவர். வென் த லோடு இஸ் பிட்வீன் த எஃபர்ட் அண்ட் த ஃபல்க்ரம். ஸோ லோடு எங்கே இருக்கும்? ஃபல்க்ரம்க்கும் எஃபர்ட்டுக்கும் நடுவில் இருக்கும். லோடு இஸ் பிட்வீன் ஃபல்க்ரம் அண்ட் எஃபர்ட். இட் இஸ் நோன் அஸ் கிளாஸ் டூ லிவர். வீல் பேரோ, லெமன் ஸ்க்வீசர், நட் கிராக்கர். ஸோ இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லெமன் ஸ்க்வீசரை எடுத்துக்கிறேன். லெமன் ஸ்க்வீசரில் பாருங்கள் ஃபல்க்ரம் எங்கே இருக்குது? இந்த கார்னரில் இருக்குது. எஃபர்ட் இந்த கார்னரில் இருக்குது. நடுவில் தான் லோடு இருக்கும். பிகாஸ் இது ரெண்டுமே கனெக்டிங், இது ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணுற பாயிண்ட்ஸ் இது. இங்கே நம்ம லோடு வைக்கிறோம், இங்கே தான் எஃபர்ட்டு அப்ளை பண்ணுறோம். நம்ம இங்கே எஃபர்ட் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த லெமன் ஜூஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ இது தான் இந்த லோடு இஸ் பிட்வீன். லோடு எதுக்கு நடுவில் இருக்கும்? எஃபர்ட்டுக்கும் ஃபல்க்ரம்க்கும். ஃபஸ்ட் ஆர்டரில் ஃபல்க்ரம் எங்கே இருக்கும்? எஃபர்ட்டுக்கும் லோடுக்கும் நடுவில் இருக்கும். செகண்ட் ஆர்டரில் லோடு ஃபல்க்ரம்க்கும் எஃபர்ட்டுக்கும் நடுவில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் ஆர்டர் லிவர். இன் திஸ் லிவர் த எஃபர்ட் இஸ் பிட்வீன் த லோட், பிட்வீன் லோட் அண்ட் த ஃபல்க்ரம். எக்ஸாம்பிள் ஸ்டாப்லர்ஸ், தாங்ஸ், ப்ரூம் ஸ்டிக், ஹாக்கி ஸ்டிக். ஸோ தேர்ட் ஆர்டர் லிவர் என்ன அப்படின்னா, இதில் ஃபல்க்ரம்க்கும் லோடுக்கும் நடுவில் இருக்கிறது தான் என்னது எஃபர்ட். ஃபார் பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா ஸ்டாப்லர் தான். இங்கே பாருங்கள் ரெண்டு கனெக்டிங் பாயிண்ட்ஸ் எங்கே இருக்குது? இந்த கார்னரில் இருக்குது. லோடு எங்கே வைக்கிறோம்? இந்த கார்னரில் வைக்கிறோம். சென்டரில் தான் எஃபர்ட்டு. நம்ம சென்டரில் தானே எஃபர்ட்டு கொடுப்போம். எஃபர்ட் கொடுத்தா தானே ஸ்டேபிள் ஆகும். ஸோ இதுதான் செகண்ட் ஆர்டர் லிவர். இப்போ புரிஞ்சுதாமா? ஃபஸ்ட் ஆர்டர் லிவரில் எங்கே இருக்குது? ஃபல்க்ரம் நடுவில் இருக்கும். எஃபர்ட்டும் லோடும் இந்த கார்னரில். ஓகேவா? ஃபல்க்ரம் இஸ் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் லோட். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபல்க்ரம் இஸ் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் லோடு. எக்ஸாம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிசர். இங்கே என்னென்னா செகண்ட் ஆர்டர் லிவரில் லோடு இஸ் பிட்வீன் ஃபல்க்ரம் அண்ட் எஃபர்ட். லோடு இஸ் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் ஃபல்க்ரம். லோடு இஸ் பிட்வீன் எஃபர்ட் அண்ட் ஃபல்க்ரம். எக்ஸாம்பிள் லெமன் ஸ்க்வீசர். பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா லெமன் ஸ்க்வீசர். தேர்ட் ஆர்டர் லிவரில் எஃபர்ட் இஸ் பிட்வீன், அதில் லோடு இஸ் பிட்வீன் ஃபஸ்ட்டு ஒனில் ஃபல்க்ராம் இஸ் பிட்வீன். இங்கே எஃபர்ட் இஸ் பிட்வீன் லோட் அண்ட் ஃபல்க்ராம். பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஸ்டாப்லர். ஸோ இதோடு இந்த கிளாஸ் முடியுதுமா? தேங்க்யூ சில்ட்ரன். வில் மீட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ்.